Today the climate is so lovelyங்க, செம்மங்க. எனக்கு அப்படியே வந்துட்டு அந்த கொடைக்கானல்ல ஈவினிங் டைம்ல அந்த ஒரு ஃபீல்ல இருக்கிற அந்த ஒரு இது வந்து ஃபீல் கொடுக்குறாப்லங்க இன்னைக்கு மதுரையில. ஆஹா ஆஹா, ஆஷம் ஆஷம். 8 மணிக்கு இந்த மாதிரி ஒரு ஃபீல்லாம் சான்ஸ்லெஸ்ஸுங்க. அடிச்சும் கொளுத்த மாட்டேங்குது, மைல்டா. வெளியில நான் மலையில வந்து இப்போ சப்போஸ் நான் ஒரு இடத்துக்கு போறேன், அங்கே வந்து நான் வந்து இந்த மாதிரி மலையில் ஒரு இடத்துக்கு ப்ரெசென்டபிளாக போகணும் அப்படின்னா எனக்கு அது டிஃப்ரெண்ட்டான ஃபீல் இருக்கும். வேற இப்போ நான் வீட்டில் தான் இருக்கோம். வீட்டில் இப்போது அடுப்படிக்குள்ளெல்லாம் இருக்கும்போது அந்த ஒரு வெக்கம் இருக்கும். பட் இப்போ அப்படி கிடையாதுல்ல. தேட் ப்ரீஸி ஸ்டேட். பாவம் இந்த அக்கா வந்துட்டு நமக்கா குப்பை வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. ரெஸ்பெக்ட்ஸ் டு அக்கா. நான் அவங்ககிட்ட போய் சொல்லலை. பட் பாருங்களேன், ஒரு பாபு வந்து குடையை பிடித்து சென்று கொண்டே இருக்கிறார்கள். ஸ்கூல் காலேஜ் போகிற பிள்ளைங்க அந்த மாதிரி டைம்லலாம் ஐயோ என்னடா இப்போ மழை பெய்யுது அப்படின்றது இருந்திருக்கும். கொடை மட்டும் தெரியட்டும், அவங்க முகம் தெரிய வேண்டாம். இதை வரேன் செம்மையா இருக்கு டுட்டே. வர்ற மாதிரி உங்களுக்கு மழை விழுகிற சத்தம் கேட்கும்னு நினைக்கிறேன். செம்ம இல்லை? சூப்பரே. குட்டியாக தான் இதாகுதுன்னு நினச்சோம், பார்த்தா கொஞ்சம் பெருசாக தான் இதாகுது. செம்ம இல்லைங்க. சொத் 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 சொத். சூப்பரை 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 சூப்பரை. அந்த இலை ஆடுதல், மழை மழை தூறுதல், எம்மாடி நிப்பாட்டுதல், அந்த எங்கிருந்தோ கிளம்புற தூசி அதோட சேர்ந்து இந்த மாய்ஸ்ட். இட்ஸ் தூசிக்கு சொல்லலை, இட்ஸ் சிம்பிளி awesome. அப்படியே இன்ஹேல் பண்ணும் போது அந்த ஒரு ப்ரீஸினஸை இன்ஹேல் பண்ற ஃபீல் இருக்கே. இந்த குட்டிக்கோண்டு அது முள்ளுச்செடின்னு தான் நினைக்கிறோம். இங்கே இருக்கிறது முள்ளுச்செடி, இந்த ஃபர்ஸ்ட் இதில். அதுக்கு அடுத்து இருக்கிறதும் அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த குட்டியாக இருக்குது, அதை அடுத்து பாருங்களேன். அதோட வெயிட்லாம் பாருங்க, எவ்வளோ லேஸாக தானே இருக்கும் அதோட வெயிட்லாம். பட் ஆனால் அது வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறதுனால தான் இப்படி ஆடுது. ஒரு ரோஸ் வந்துருக்கு. சாரிங்க, நான் பார்க்கவே இல்லை. ஆமா, நீ உலகத்துல இருக்கிற எல்லாத்தையும் பார்த்து கிளிஸ்டியாக்கும் அப்படிங்கிற மாதிரி. பாருங்களேன், நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற விஷயமே நான் நோட் பண்ணலாம். ஐயோ, வர்ற மாதிரி. சாரிங்க, என்னோட ஃபேவரிங்கிறனால நான் கொஞ்சம் பொங்கிட்டேன். ஐயோ செம்மையா இருக்குங்க. நான் பக்கத்துல போய் அதை தொட்டுலாம் இது பார்க்கல. I'm just feeling so inwardly healthy, lovely today, and it's thanks to nature. உண்மையில அதான் சொல்றேன். இப்போ நான் வெளியே போற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து கண்டிப்பாக வேற மைண்ட் செட் இருக்கும். நான் ப்ரொடெக்டடாக ஒரு ஷெல்டருக்குள்ளே இருக்கும் பொழுது அது ஒரு விதமான ஃபீல் கொடுக்குது. மேபி இப்போ நான் எங்கேயும் போவேனா, சும்மா கொஞ்சம் நினையலான்னா ஓகே தான், லைட்டாக ஓகே தான். ரொம்ப அடிச்சு கொளுத்துற மலையில் வந்துட்டு தெரில, ட்ரை பண்ணி பார்ப்போம் மேபி ஃபியூச்சரில். பட் இஸ் ரோசி. சரி, அதான் என்ன மீன் பண்ணோன்னா, இப்போ லைட்டாக இருக்கிற அது லைட்டர் சென்ஸில் அதோட வெயிட் இருக்கிறனால இப்போ இந்த பூ வந்து என் கூட வந்து என்ன விதமான கனெக்ட் டெவலப் பண்ணுது. ஸோ கால்டு எக்ஸ்பெக்டட் அந்த நீ இதெல்லாம் செஞ்சிடணும், இதெல்லாம் இது பண்ணணும், அப்படி எதுவுமே பண்ணல. என் மைண்டுக்குள்ளே அந்த ஒரு கலர் வந்து எனக்கு ஒரு கனெக்ட் ஆல்ரெடி எனக்கு இருக்குது லைஃப்பில். அதனால எனக்கு அதை பார்த்தோன்னே எனக்கு அந்த ஒரு ஃபீல் வருது. இப்படி தானே ஹியூமன்ஸும் ஆக்சுவலி பகுத்தறிஞ்சு இப்படி தானே நம்ம இருக்கணும். நானும் அந்தளவுக்கு இல்லை, பார்க்கலாம். ஐ திங்க் தட் இஸ் ஈக்குவல் டு மனிதம். அந்த குட்டி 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 குட்டியாக இருக்கு பாருங்களேன். இந்த இதுதான் இந்த குட்டி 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 இது பாருங்க, வேஸ்ட் இருக்குது, நம்மளும் எடுக்கிறதில்ல. இந்த குட்டி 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 அப்படியே கிச்சிக் கிச்சிக் அதெல்லாம் காற்றுல ஆடுது. அது டைனியாக, ஐயோ ரோசி, அதெல்லாம் டைனியாக இருக்கிறனால தான் ஆடுது. டைனி இன் த சென்ஸ் லெஸ் வெயிட். ஐம் சாரி, ஐ ஷுடன்ட் சே டைனி. வெயிட் வந்துட்டு கம்மியான
லைட்டரில் இதுக்கு இருக்கிறனால தான். ஸோ நம்ம வந்து எப்பயுமே வந்து நம்ம வந்து ஒரு மாதிரி தாட்டிகமாக அப்படியே இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. இப்படி இருந்தால் தான் சில டைம்ஸ் அந்த ஒரு இப்போ இந்த இதில் இப்படி இருக்குது, இங்கே பாருங்கள் இப்படி காஞ்சு போய் அந்த மாதிரி இருக்குது பாருங்களேன். குட். ஸோ எக்ஸிஸ்டன்ஸில் க்ரீனியும் இருக்கும், காஞ்சு போன இதுவும் இருக்கும், லைட்டர் இதுவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப திக் இதில் வந்துட்டு மரம் இல்லை செடியாக தான் இருக்குது. அங்கே வேப்ப மரம் இருக்குது, அங்கே அந்த அந்த பார்க் இருக்கா. உங்களுக்கு அந்த இருட்டுக்குள்ளே தெரியாது. ஓகே, யூனோ த ட்ரங்க் ஆஃப் அ ட்ரீ செம்ம இதாக இருக்கும் பாருங்கள். ஸோ அந்த ஹார்ட்னஸ்லேருந்து உருவாகிறது தானே இந்த லைட்டர் இதெல்லாம். ஸோ உள்ளுக்குள்ளே நம்ம வேறு லெவலில் ஹார்டாக இருக்கலாம், பட் எல்லா டைமுமே அதை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிட்டே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்படி வேறு லெவல் ஃபீல் பார்த்தீங்க இந்த லைட்டர் சென்ஸ் அண்ட் ஸ்வீட்டி ரோசி கியூட்டி டார்லிங் வந்து நம்ம இது பண்ணிட்டு இருக்கலாம். சரி, யாரோ வராங்க, அவங்க ப்ரைவசிக்குள்ளே நம்ம இது பண்ண வேணாம். லெட் தம் ஃபீல் அண்ட் லிவ் as per their love. நம்ம கிளம்பலாம். டாட்டா ரோசி பியூட்டி, லவ் யூ, டாட்டா, டேக் கேர்.